वेलकम टू द चैनल हाइड्रोजन कंपाउंड्स लास्ट पार्ट हाइड्रेट्स नम्बर इनकी पाकपो नम्बर पाता हाइड्रोजन कंपाउंड्स हाइड्रोजन और ऑक्सीजन कंपा और अटैच आयो वाटर पातना अभी हाइड्रोजन ऑक्सीजन अटैच आंड डी टू अदार अंड लास्ट पाकक हाइड्रोजन पेरॉक्साइड अंतमारी और हाइड्रोजन और ऑक्सीजन आइटम कंपेयर मोस्ट ऑफ द कंपाउंड्स फॉर्म अब पातम इन नम्बर पाक समवॉट और स्पेशल ऐसा हाइड्रोजन वो डायरेक्टा और इलेक्ट्रो पॉजिटिव मेटल्स लिंक आगेक विषय हाइड्रेट्सकूद हाइड्रेट्स फॉर्म बाइनरी हाइड्रेट्स विद एनी इलेक्ट्रो पॉजिटिव एलिमेंट्स मेटल्स नॉन मेटल्स इलेक्ट्रो पॉजिटिव एलिमेंट्स डायरेक्टा हाइड्रोजन और एलिमेंट जॉइंट आना हाइड्रेट लिथियम लिथियम हाइड्रेट अल्युमिनियम हाइड्रेट इतमारीकूल डायरेक्टा और मेटल और एलिमेंट हाइड्रोजन फिक्स अब हाइड्रेट्स हाइड्रोजन कंपेयर विद अदर इलेक्ट्रो पॉजिटिव एलिमेंट्स अब हाइड्रेट्स हाइड्रेट वो टेनरी हाइड्रेट्स फॉर्म आगे बाइनरी हाइड्रेट्स अंड टेनरी हाइड्रेट्स अंद एलिमेंट इलेक्ट्रो पॉजिटिव नेचर पर मारे कंपाउंड्स फॉर्म आगे सो समटाइम्स टू एलिमेंट्स लिथियम अंड बोरान को रे एलिमेंट सार्मला और एलिमेंट कुछ हाइड्रेट्स फॉर्म आगे रे एलिमेंट अभी टेनरी हाइड्रेट्स नाल हाइड्रोजन सर्द फॉर्म आगे कैरेक्टर हाइड्रेट्स के सो इतना वो स्पेशल कैरेक्टर इोड़े यूसस् तनिया कोल बट वो नया यूसस् इलेक्ट्रॉनिक यूसस्ल डिवाइसेस वो अंदर एलिमेंट्स हाइड्रेट बॉम हाइड्रेट्स मोस्ट ऑफ द चिप्स अंतमारी विषय यूस इलेक्ट्रॉनिक चिप्स यूस पड़क विषय हाइड्रेट्स अंड हाइड्रेट्स वो एपी क्लासिफाई पड़ा अयानिक अंड कोवलेंट अद मेटालिक हाइड्रेट्स सोचो नेचर पर अयानिक कोवलेंट अंड मेटालिक कैरेक्टर फर्स्ट अयानिक हाइड्रेट्स अभी पाकल सो इत वो फॉर्म आगे अब अयानिक हाइड्रेट्स वो और हाइड्रोजन फॉर्म आगे सो हाइड्रोजन इलेक्ट्रोनेगेटिव कैरेक्टर इलेक्ट्रोनेगेटिव कैरेक्टर वो कमियाक एलिमेंटा अल्कली मेटल्स और अल्कलीन अर्थ मेटल्स रेम अब हाइड्रोजन कंपेयर पड़पो इलेक्ट्रोनेगेटिविटी नेचर कुछ कमिया पड़ो अब और इलेक्ट्रॉन को अंद एलिमेंट्स और इलेक्ट्रॉन हाइड्रोजन को अयानिक हाइड्रेट्स फॉर्म इंत लिथियम और इलेक्ट्रॉन वो हाइड्रोजन को लिथियम हाइड्रेटा फॉर्म आगे सो इतना एपं प्रिपेयर पड़ा दे कैन बी प्रिपेयर्ड अबो 400 डिग्री सेल्सियस मेटल को हाइड्रोजन गैस मिक्स पड़ो अब लिथियम हाइड्रेट अंड इत वो हाई मेल्टिंग व्हाइट क्रिस्टलाइन सॉलिड्सा मोस्टली वो क्रिस्टलाइन सॉलिड्सा सो अयोनिकना क्रिस्टलाइन अंतमारी वो सो इं क्रिस्टलाइन सॉलिड नेचर वरक अयोनिक हाइड्रेट्स अदक पाक कोवलन हाइड्रेट्स कोवलन हाइड्रेट्स अब शेयरिंग ऑफ कोवलन पड़े शेयरिंग ऑफ इलेक्ट्रॉन्स इंपन हाइड्रोजन आइटम वो मत इलेक्ट्रो पॉजिटिव कैरेक्टर एलिमेंट शेयर पड़ो इलेक्ट्रॉन शेयर पड़ी वे अब अदा कोवलन हाइड्रेट्स कोवलन हाइड्रेट्स वो थ्री टाइप्स अब इलेक्ट्रॉन प्रिसीस करेक्टा अक्यूरेटा से और इलेक्ट्रॉन और इलेक्ट्रॉन अब वो इलेक्ट्रॉन प्रिसीसन और करेक्टा कार्बन वैलेंसी नालू हाइड्रोजनो वैलेंसी हाइड्रोजन नाल हाइड्रोजन करेक्टा अक्यूरेटा अब वो इलेक्ट्रॉन प्रिसीसन अंड इलेक्ट्रॉन डिफिशियन इलेक्ट्रॉन वो कुछ डिफिशियंटा अगर कुछ हाइड्रोजन कंपेयर पड़े काटिल इलेक्ट्रॉन वो कुछ डिफिशियंटा इलेक्ट्रॉन डिफिशन सो अंगेयुम और कोवलन करेक्टर बट इलेक्ट्रॉन कुछ डिफिशियंटा अंड इलेक्ट्रॉन रिच हाइड्रेट्स इंत इलेक्ट्रॉन अधिकमार नाइट्रजन ऑक्सीजन को देर इलेक्ट्रॉन रिच एलिमेंट्स वो लोन पेर ऑफ इलेक्ट्रॉन्स अगे इलेक्ट्रॉन रिच हाइड्रेट्स फॉर्म आगे सो इत मोस्टली कोवलन हाइड्रेट्स पाक अयोनिक कंपेयर पड़ेप इत वो वीका मोस्टली गैसी स्टेटा अंड ईसली वॉल लिक्विड फॉर्म आना वॉलेटल लिक्विड्सा फॉर्म आगे सरिया नम्बर मोस्टली पाक स्टडी पड़ेना यूसबाला वो अयोनिक हाइड्रेट्स मोस्टली यूस अंड मेटालिक हाइड्रेट्स वो रोम एक्सट्रीम नया यूस पड़क वो मेटालिक हाइड्रेट्स सो इतनी फॉर्म आगे अब मेटल हाइड्रेट्स ऑब्टेन बाय हाइड्रोजनेशन ऑफ मेटल्स मेटल्स और हाइड्रोजनेशन रिएक्शन पड़पो कब अयोनिक मेटालिक हाइड्रेट्स वो कें अब अयोनिक वो अयोनिक हाइड्रेट्स वो ट्रांसफर आगे अंड कोवलन हाइड्रेट्स वो शेयरिंग ऑफ इलेक्ट्रॉन्स मेटालिक हाइड्रेट्स वो अब मेटल्स और इंटरस्टिटियल पोजीशन अंद मेटल्स और गैप अंद गैप अब हाइड्रोजन पे आकुपाई सो इत यूस पड़ी पड़ना अब हाइड्रोजन ईसिया स्टोर पड़ा सो इतना रोम मुख्य विषय मोस्ट ऑफ द हाइड्रेट्स आर नॉन स्टोइकोमेट्रिक विद वेरिएबल कंपोजिशन अब वो स्टोइकोमेट्रिक रेशियो वो करेक्टा इतमी रेशियो फिक्स्ड क्या अंदर अब वॉइड पे प्रेजेंट
இருக்கிறதுனால அதனுடைய ரேஷியோ வந்து ஸோ ஒரு ஃபிக்ஸ்டு ரேஷியோ அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. சரியா, அதனால் ஒரு நான் ஸ்டாச்சோமேட்டிக் ரேஷியோவில் தான் அது அது கூட ரியாக்ட் ஆகும். மெட்டல் கூட, அதாவது எலக்ட்ரோ பாசிட்டிவ் மெட்டல்ஸ் கூட ரியாக்ட் ஆகக்கூடியது தான் மெட்டாலிக் ஹைட்ரேஜன் சொல்லக்கூடிய. ஸோ இதில் மோஸ்ட்லி என்னென்னா ஹைலி எலக்ட்ரோ அந்த அந்த அட்டாமிக் நம்பர் அதிகமாக இருக்கக்கூடிய டைட்டானியம் சர்க்கோனியம் ஹாஃப்மியம் இந்த மாதிரி எலமெண்ட்ஸ் கூட தான் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹைட்ரஜன்ஸ் வந்து ரியாக்ட் ஆகும். ஸோ இது வந்து என்னது அப்படின்னா மெட்டாலிக் ஹைட்ரேட்ஸ். அதுக்கடுத்து பார்க்கக்கூடியது ஹைட்ரஜன் பாண்டிங். ஸோ ஹைட்ரஜன் பாண்டிங்கிறது வந்து ரொம்ப என்ன, இது வரைக்கும் நம்ம பார்த்த காம்பவுண்ட்ஸ் எல்லாமே ஹைட்ரஜன் வந்து மிக்ஸ் ஆகிருந்த காம்பவுண்ட் எல்லாமே என்னது அப்படின்னா ஹைட்ரஜன் பாண்டிங்னால தான். ஸோ ஹைட்ரஜன் பாண்டிங் எல்லா இடத்துலையுமே ப்ரெசன்ஸ் ஆயிருக்கு, அதுதான் இங்கே சொல்லியிருப்பாங்க. கெமிக்கல்லையும் சரி பயாலஜிக்கல் சயின்ஸ்லையும் சரி ரொம்ப இம்பார்ட்டண்டாக ப்ளே பண்ணக்கூடிய ஒரு ரோல் ஹைட்ரஜன் பாண்டிங். இல்லைன்னா நம்ம இல்லை, எந்த உயிரினமே எக்ஸிஸ்டே ஆகாது அப்படின்றது தான் ஹைட்ரஜன் பாண்டிங்கில் மெயினாக சொல்லக்கூடிய விஷயங்கள். ஏன்னா டிஎன்ஏ ப்ரோட்டீன் இல்லை டிஎன்ஏ மாலிகுலாக இருக்கட்டும் ப்ரோட்டீன் மாலிகுலாக இருக்கட்டும் எல்லாமே ஹைட்ரஜன் வந்து எதில் எது கூட மிக்ஸ் ஆயிருக்கும் அப்படின்னா மற்ற எலிமெண்ட்டோடைய கோவலன் கேரக்டர். ஸோ அதுதான் ஒரு பாண்ட், ஒரு ஒரு கனெக்டிவிட்டின்னு கூட சொல்லலாம். அதாவது மற்ற எலிமெண்ட்ஸில் வந்து சாதாரணமாக ஜாயின் ஆகாதபடியும் ஹைட்ரஜன் வந்து ஒரே ஒரு ஒரே ஒரு ப்ரோட்டான் இருக்குது, ஒரே ஒரு எலக்ட்ரான் இருக்கிறதுனால ஈஸியாக என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ஒரு கேப், ஒரு கனெக்ஷன் கனெக்டிவிட்டியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அதுதான் வந்து ஹைட்ரஜனுடைய ஒரு பெக்குலியர் கேரக்டர். அது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த மாதிரி டிஎன்ஏ ப்ரோட்டீன் மாலிகுல்ஸ்லாம் இல்லை கார்போஹைட்ரேட் வச்சுருந்து இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்லி எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி ஆட்டம் கூட பைண்ட் ஆகி ஒரு ஒரு ஸ்டேபிள் ஃபார்மேஷனில் இருக்கும். ஸோ இது இந்த எஃபெக்ட் தான் என்ன சொல்கிறாங்க, ஒரு ஹை டியூ டு திஸ் எஃபெக்ட் இந்த எஃபெக்ட் நடக்க ஒரு ஸ்ட்ராங்லி ஒரு எலக்ட்ரோ நெகட்டிவ் ஆட்டம் கூட நடக்கிறதுனால ஒரு வீக் எலக்ட்ரோஸ்டாட்டிக் இன்ட்ராக்ஷன் வித் அனதர் எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி ஆட்டம் ப்ரெசென்ட் இன் விசினிட்டி. ஸோ இந்த என்ன நடக்குது அப்படின்னா ஒரு ஒரு நல்ல போலரைஸ்ட் ஹைட்ரஜன் ஆட்டம் வந்து ஒரு எலக்ட்ரோ நெகட்டிவிட்டி ஆட்டம் கூட சேர்ந்து ஹைட்ரஜன் பாண்ட் அப்படிங்கிறத ஒன்று ஃபார்ம் பண்ணுது. சரியா, ஸோ இந்த ஹைட்ரஜன் பாண்ட் வந்து வீக் தான், மோஸ்ட்லி வந்து ஹைட்ரஜன் பாண்ட் வந்து வீக் பாண்ட் தான். ஆனால் அது வந்து ஒரு ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இருக்கக்கூடிய வீக் பாண்ட். ஸோ கோவலன் பாண்டை கம்பேர் பண்ணும்போதும் இது என்ன, ஹைட்ரஜன் பாண்ட் வந்து ஒரு வீக் பாண்ட் பட் வேண்டர் வால்ஸ் இன்ட்ராக்ஷனோடைய ஹையராக இருக்கக்கூடியது. ஸோ வந்து ஹைட்ரஜன் பாண்ட் வந்து நிறைய இடத்துல எல்லா இடத்துலையும் நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படின்னா சிம்பிளாக எதனால் நடக்குது அப்படின்னா ஹைட்ரஜன் பாண்டிங் நடக்கிறனால தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். ஸோ இதுக்கு அதுக்கான என்னென்ன டாபிக்ஸ்லாம் வேப்பர் ப்ரெஷர் பாய்லிங் பாயிண்ட் அந்த விஸ்காசிட்டி அந்த மாதிரி ஃபியூஷன் நடக்கக்கூடியது அண்ட் சர்ஃபேஸ் டென்ஷன் அந்த வாட்டர்லாம் வந்து சில இடத்துல ஒரு மாதிரி இருக்கும் சில சர்ஃபேஸ் ஏரியாவில் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் என்னென்ன ரீசன் அண்ட் வாட்டர் வந்து ஏன் ட்ராப் ஆஃப் ஃபார்ம் ஆகுது, ஸோ இந்த மாதிரி நிறைய ரீசனுக்கு வந்து என்ன ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னா ஹைட்ரஜன் பாண்டிங் அதுக்கு ஃபார்ம் ஆகுது அப்படின்னு ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். அண்ட் உள்ளே இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் பாண்டிங் அதனுடைய ஸ்ட்ரக்சர் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஒரே பாண்டுக்குள்ளே ஒரே மாலிகுலுக்குள்ளே ஃபார்ம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அது வந்து இன்ட்ரா மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்ட்னு சொல்லக்கூடியது. ஸோ இது வந்து ஒரு மாலிகுல், அந்த ஒரு மாலிகுலுக்குள்ளாலே ஹைட்ரஜன் பாண்ட் வந்து ஃபார்ம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அது இன்ட்ரா மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டே. ஸோ நிறைய மாலிகுல் வந்து இப்போ H2O அப்படிங்கிற ஒரு சிங்கிள் ஒரு எலிமெண்ட் இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு காம்பவுண்ட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த H2Oங்கிறதுல சிம்பிளாக அந்த இதுக்குள்ளாலே அது ஒரு மாலிகுல் அதுக்குள்ளாலே இதாயிருந்துச்சு அப்படின்னா அது வந்து இன்ட்ரா மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டே. ஸோ இங்கே ஒரு H2O இது பக்கத்தில் இன்னொரு ஒரு H2O அதுக்கு நடுவில் ஒரு பாண்டிங் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து இன்டர் மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டிங் சொல்லக்கூடிய. ஸோ அது ரெண்டு டைப்ஸ் ஹைட்ரஜன் பாண்டிங்கில் மாலிகுலுக்குள்ளாலே நடந்துச்சு அப்படின்னா அது இன்ட்ரா மாலிகுலர் அது ஒரு டைப்பு. அதுக்கப்புறம் இன்டர் மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டுங்கிறது அவங்களுக்குள்ளால் கொஞ்சம் மற்ற மாலிகுலுக்குள்ள இன்டர் மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்ட் ஆங்கியூர் பிட்வீன் டூ செப்பரேட் மாலிகுல்ஸ் அந்த ரெண்டு வேறு வேறு மாலிகுல்ஸ்குள்ளால் நடந்துச்சு அப்படின்னா அது சொல்லக்கூடியது தான் வந்து இன்டர் மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டிங். அண்டு இங்கே வந்து என்ன நடக்கும் அப்படின்னா ஒன்று வந்து இன்ட்ரா மாலிகுலர்லையும் சரி இன்டர் மாலிகுலையும் சரி ஹைட்ரஜன் வந்து ஒன்று கொடுக்கும் இல்லைனா வாங்கும் அந்த கேரக்டர் இருக்கக்கூடியதான் இன்டர் மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டிங். அது அவங்களுக்குள்ளால இந்த கேரக்டரை பொறுத்து ஒரு டைமில் கொடுக்க முடியல அப்படின்னா அது என்ன பண்ணிக்கும் அப்படின்னா இன்ட்ரா மாலிகுலருக்கும் ஃபார்ம் ஆகிக்கிறோம். கொடுத்துருச்சு அப்படின்னாலும் கொடுக்க முடியலனாலும் இன்ட்ரா அது அந்தந்த இதை பொறுத்து அந்த கெமிக்கல் பாண்டிங்கை பொறுத்து. ஸோ இங்கே வந்து மெயினாக இன்ட்ரா மாலிகுலருக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் யாரை கொடுத்துருப்பாங்க அப்படின்னா வாட்டர் மாலிகுல்ஸ். ஸோ வாட்டர் மாலிகுலில் வந்து இதுக்குள்ளாலே நடந்துச்சுன்னா அது இன்ட்ரா மாலிகுலர் இன்ட்ரா மாலிகுலர் ஒரு மாலிகுலுக்குள்ளால் நடந்துச்சுன்னா அது இன்ட்ரா மாலிகுலர் அண்ட் மற்ற மாலிகுலுக்குள்ள சேர்ந்து பைண்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா அது இன்டர் மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டிங். இங்கே என்ன நடக்கும் அப்படின்னா இங்கே ஒரு ஆக்சிஜன்கிற ஒரு ஹைலி எலக்ட்ரோ நெகட்டிவ் ஆட்டம் அண்டு ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம் இருக்குது. இந்த ரெண்டுக்குள்ளால் நடக்கிறது இன்ட்ரா மாலிகுலர் சொல்லியாச்சு. இதில் என்ன இருக்கும் அப்படின்னா இதோட லென்த் வந்து ஷார்ட் டிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ 100 picometer தான் இருக்கும் அதனுடைய லென்த். அதாவது பக்கத்தில் இன்னொரு பாண்டிங் கூட நடக்குதுல்ல. ஸோ ஹைட்ரஜன் வந்து என்ன பண்ணுது, ஸோ தனக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஆக்சிஜன் ஆட்டம் கூடயும் பேண்ட் ஆகிறது அதேமாதிரி இன்னொரு ஆக்சிஜன் ஆட்டையுமே அதேமாதிரி பிரித்து வச்சிருக்கிறது. ஸோ இதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் வந்து 180 picometer. ஸோ இந்த வேரியபிள் டிஸ்டன்ஸும் என்ன பண்ணுது அந்த ஹைட்ரஜன் ஆட்டத்தோடைய ஒரு கேரக்டர்னாலேயே என்ன ஹைட்ரஜன் பாண்டிங் வந்து ஃபார்ம் ஆகுது அண்ட் இன்டர் மாலிகுலர் ஹைட்ரஜன் பாண்டிங் எக்ஸிஸ்டன்ட் ஆகிறதுனால தான் வாட்டர்ங்கிற ஒரு சப்ஸ்டன்ஸே வந்து ப்ரொடியூஸ் ஆகுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம். ஸோ அதில் இன்னொரு விஷயம் ரொம்ப மெயினாக படிக்க வேண்டியது வந்து
ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஐஸ். ஏன் ஸ்ட்ரக்சர் ஆஃப் ஐஸ் மட்டும் படிக்கிறோம் அப்படின்னா, எந்த ஒரு லிக்விடை சாலிடிஃபை பண்ணாலும் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த லிக்விடை கம்பேர் பண்ணும்போது சாலிடுக்கு வந்து டென்சிட்டி கூட தான் செய்யும். ஸோ ஐஸுக்கு மட்டும் என்னாச்சும் என்ன பண்ணும் அப்படின்னா, லிக்விடை கம்பேர் பண்ணுறப்ப சாலிடுக்கு வந்து டென்சிட்டி கம்மி. இதுக்கு என்ன ஃபார்ம், இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, ஸோ ஒவ்வொரு இது வந்து ஒவ்வொரு வாட்டர் மாலிக்யூல் வந்து டெட்ராஹைட்ரலி பாண்டாக ஃபார்ம் ஆகிருக்கும். என்ன அப்படின்னா, இதுக்கு ரீசன் அப்படின்னா, ஸோ அங்கே வந்து ரெண்டு ஹைட்ரஜன் ஆட்டம் அண்ட் டூ லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் ஆஃப் ஆக்சிஜன் ஆட்டம். ஆக்சிஜனோடைய ரெண்டு லோன் பேர் எலக்ட்ரானும் ஹைட்ரஜன் ரெண்டு இதுவும் கம்பேர் பண்ணுறப்ப, ஸோ அங்கே ஒரு ஸ்பேஷியல் அரேஞ்ச்மெண்ட் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு த்ரீ டைமென்ஷனல் ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் ஆகும். இந்த மாதிரி ஒரு டெட்ராஹைட்ரல் ஃபார்ம் ஆகி, ஸோ அங்கே ஒரு த்ரீ டைமென்ஷனல் ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். அங்கே அந்த கேப், அந்த இதில் அந்த ஸ்ட்ரக்சர் அப்போ ரொம்ப கேப் இருக்கும். ஸோ அந்த கேப்னால என்ன இருக்குது அப்படின்னா, டென்சிட்டி வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஸோ அங்கே லிக்விட் வாட்டரை கம்பேர் பண்ணுறப்ப ஐஸ் வாட்டருக்கு வந்து டென்சிட்டி கம்மி, ரொம்ப கம்மிங்கிறதுனால, ஸோ அந்த இது வந்து ஐஸ் வந்து ஈஸியாக ஃப்ளோட்டாக வைக்க வேண்டியது. ஸோ மற்ற லிக்விடெல்லாம் என்ன பண்ணும், சாலிடிஃபை பண்ணும் அப்படின்னா அதுக்கு டென்சிட்டி கூடும், இல்லை வாட்டருக்கு மட்டும் கம்மியாக இருக்கிறதுக்கான ரீசன் இது தான், டெட்ராஹைட்ரல் பாண்ட் அண்ட் த்ரீ டைமென்ஷனல் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொன்னால் போதும். ஸோ இதுதான் ஹைட்ரஜன் பாண்டிங்கில் இருக்கக்கூடியது. அண்டு பயாலஜிக்கல் சயின்ஸில் வந்து ஹைட்ரஜன் பாண்டிங் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா, டிஎன்ஏ மாலிக்யூல்ஸ், ப்ரோட்டீன் மாலிக்யூல்ஸ், மற்ற எல்லா ஹார்மோன்ஸ், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் என்ன இருக்கும் அப்படின்னா, ஹைட்ரஜன் கண்டிப்பாக ப்ரெசென்ட் ஆகிருக்கும். பிளட்டில் ஓடக்கூடியதாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஹைட்ரஜன் பாண்டிங். ஸோ அதுக்கான ஒரு சின்ன எக்ஸாம்பிள் அண்ட் டிஎன்ஏ மாலிக்யூலோடைய ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கக்கூடிய ப்ரெசன்ஸ் ஆஃப் ஹைட்ரஜன் பாண்டிங் ஒரே செல் அந்த ஃபோர் இது கூட அமினோ ஆசிட் கூட ரியாக்ட் ஆகக்கூடியது, அவங்களோட ஹைட்ரஜன் பாண்டிங் எல்லாமே எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா ஹைட்ரஜன் பாண்டிங் இருக்கும். ஸோ அதுதான் அதனுடைய ப்ரெசன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இந்த தான் இதெல்லாம் வந்து என்னது, இன்டர் மாலிக்குலர் ஹைட்ரஜன் பாண்டிங், மற்ற மாலிக்குல் கூட பைண்ட் ஆகிருக்கூடியது. ஸோ அது ஒரு எக்ஸாம் பயாலஜிக்கல் சயின்ஸுக்கு தெரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ லாஸ்ட்டாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, மெட்டல் ஹைட்ரேட்ஸ். ஆல்ரெடி ஒரு ஹைட்ரேட்ஸ் பார்த்தோம், அதில் மெட்டல் ஹைட்ரேட்டில் இதை மட்டும் பெலாடியம் ஹைட்ரேட்டை மட்டும் ஏன் ஸ்பெஷலாக படிக்கிறோம், இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸோ ஹைட்ரஜன் வந்து ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதை வந்து தனியாக ஒரு ஆட்டமாக வந்து ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ இதை இந்த விஷயத்தை யார் ரொம்ப எளிமையாக்குறா அப்படின்னா, பெலாடியம் கூட ரியாக்ட் ஆகும்போது. ஸோ ஹைட்ரஜன் ஆல்ரெடி சொல்லியிருக்க மெட்டல் சர்ஃபேஸில் இந்த அந்த கேப்போட ஒரு இன்டர்ஸ்டிரியல் பொசிஷன் ஒரு வாய்டு அதற்குள்ளால் வந்து ஸ்டோர் ஆகும் அப்படிங்கிறது. ஸோ இங்கே வந்து ஒவ்வொரு ஹைட்ரஜன் ஆட்டமாக போய் ஸ்டோர் ஆகுது பெலாடியம் கூட மட்டும் ரியாக்ட் ஆகும்போது. ஸோ பெலாடியம் வந்து மற்ற எத்தனை எலிமெண்ட் கூட ரியாக்ட் ஆகும்போது இப்படி ஆக இருக்காது. ஸோ ஹைட்ரஜன் கூட ரியாக்ட் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பெக்குலியர் கேரக்டரில் ஒரு ஸ்பெஷல் ஸ்ட்ரக்சராக ஃபார்ம் ஆகக்கூடியது. ஸோ இதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஈஸியாக ஹைட்ரஜனை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு கேரக்டர். ஸோ மெட்டாலிக் ஹைட்ரேட்ஸில் பெலாடியம் ஹைட்ரேட்ங்கிறது ஒரு ஸ்பெஷல் மெட்டல் ஹைட்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கடுத்து லாஸ்ட்டாக பார்க்கக்கூடியது, ஹைட்ரஜன் வந்து ஃபியூச்சர் ஃபியூல் அப்படின்னு சொல்லக்கூடியது. எல்லாருமே மேக்ஸிமம் உங்களுக்கு அதில் ஹைட்ரஜனுடைய ஒரு லிஸ்ட்டு, ஒரு பெரிய லிஸ்ட்டே கொண்டு வந்திருப்பாங்க. ஹைட்ரஜனுடைய எமர்ஜென்சி எப்படி, அதனுடைய டெவலப்மெண்ட் எப்படிங்கிறது லாஸ்ட் பேஜில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய இன்னும் ரிசர்ச் போயிட்டுருக்குது என்ன அப்படின்னா, ஹைட்ரஜனை ஒரு பெட்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஃபியூலுக்கு வைக்கலாம் அப்படிங்க, ஃபாசில் ஃபியூல்ஸுக்கெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய. ஸோ இதில் ஒரு சின்ன டிஃபெக்ட்ஸ் என்ன இருக்குது, அது வந்து என்விரான்மெண்டல் பொலியூட்டண்டாக இல்லைனாலும் என்விரான்மெண்ட் ஈகோ ஃப்ரெண்ட்லியாக இருந்தாலும் என்ன டிஃபெக்ட் இருக்குது அப்படின்னா, ஹைட்ரஜன் ப்ரொடெக்ஷனும் சரி ஹைட்ரஜனுடைய ஸ்டோரேஜும் சரி ரொம்ப டஃபர் ஒன்றா இருக்குது. ஸோ நான் மேலே சொன்ன மாதிரி இந்த பெராடியம் ஹைட்ரேட்டை ஸ்டோர் பண்ணாலும் அது ரொம்ப ஈஸியாக, அது வந்து ரொம்ப அளவில் ஸ்டோர் பண்ண முடியாது, அண்ட் ஈஸியாக அது இருக்காது, ஸ்டேபிளாக இருக்காது. லைட்டாக ஒரு ஹீட்னாலும் என்ன பண்ணும் அப்படின்னா, ஹைட்ரஜன் ஐட்டம்ஸ் தான் வெளியே வந்துடும். ஸோ அதனால் என்ன பண்ண முடியாது, ஸ்டோரேஜுக்கும் சரி அதேமாரி ப்ரொடக்ஷனுக்கும் சரி ப்ரொடக்ஷனுக்கும் சரி ரொம்ப ஒரு காஸ்ட்லியான விஷயமாக இருக்கக்கூடியது. ஸோ இதெல்லாம் ஓவர் கம் பண்ணிட்டோம் அப்படின்னா, நம்ம ஹைட்ரஜன் ஃபியூலை ரொம்ப ஈஸியாக யூஸ் பண்ணலாம் ரிசர்ச்சர்ஸ் இது வரைக்கும். ஸோ இந்த மாதிரி இதில் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் நீங்கள் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா, இதை ஒரு பெட்டர் ஸ்டோரேஜ் மெட்டீரியல் ஏதாவது ஒன்று க்ரியேட் பண்ணோம் அப்படின்னா, நோபல் கேஸ் கிடைக்கிற நோபல் ப்ரைஸ் கிடைக்கிற வரைக்கும் என்ன இருக்கும் அப்படின்னா, அதனுடைய வேல்யூ இருக்குது. ஸோ இதுவரை நம்ம பார்த்தது என்ன அப்படின்னா, ஹைட்ரேட்ஸ் ஹைட்ரஜன் காம்பவுண்டானுடைய ஒரு பார்ட்டான ஹைட்ரேட்ஸ் அண்ட் இட்ஸ் டைப், அதேமாதிரி ஹைட்ரஜன் பாண்டிங் அண்ட் இட்ஸ் டைப்ஸ் தான் பார்த்தோம். தேங்க்யூ.